கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாழொடு முன் தோன்றி மூத்த குடி எங்கள் தமிழ் குடி வாழ்க. தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். ருத்ராட்சம். ருத்ராட்சம் பற்றி நம்மில் பலரும் அறிந்திருப்போம். ஆனால் ருத்ராட்சம் குறித்த வரலாறு பற்றி நம்மில் சிலர் மட்டுமே அறிந்திருப்போம். இந்த தொகுப்பின் வாயிலாக ருத்ராட்சம் உருவான வரலாறு குறித்து தெரிந்து கொள்வோம். ருத்ரன். ருத்ரன் என்றால் சிவன். சிவபெருமானின் கண்களில் இருந்து வரும் கண்ணீரே ருத்ராட்சமாக மாறியது. புராணத்தின்படி உலக நன்மைக்காக சிவபெருமான் பல நூற்றாண்டுகள் தவம் செய்தார். ஒரு நாள் தவத்தின் போது அவர் மனம் துக்கமடைந்தது. அவர் கண்களை திறந்த போது அதிலிருந்து கண்ணீர் வழிந்தது. பூமியில் அவர் கண்ணீர் விழுந்த இடத்திலிருந்து ஒரு திராட்ச மரம் தோன்றியது. கொட்டை உள்ள பழங்கள் அளிக்கும் இந்த மரம் இந்தியா மற்றும் நேபாள் நாடுகளில் காணப்படுகிறது. இந்த பழத்தின் நிறம் நீலம். இதன் சுவை பிளம்ஸ் பழச்சுவை போன்றது. ருத்ராட்சம் வெவ்வேறு நிறம் மற்றும் வடிவங்களில் இருக்கும். இந்த பழம் காய்ந்து போன பிறகு உள்ளே இருக்கும் விதையே ருத்ராட்சமாகிறது. ஒவ்வொரு ருத்ராட்சத்திலும் 1 முதல் 14 கோடுகள் வரை இருக்கும். இவை முகங்கள் என்றழைக்கப்படுகிறது. இந்த ருத்ராட்சம் மிகவும் புனிதமானதாகவும் மங்களகரமானதாகவும் கருதப்படுகிறது. ருத்ராட்சம் சிவபெருமானின் மறு உருவம் என்பது ஐதீகம். ருத்ராட்சம் உருவான வரலாறு குறித்து தெரிந்து கொண்டோம். இது குறித்த சந்தேகங்களும் உங்களின் கேள்விகளும் வரவேற்கப்படுகிறது. ருத்ராட்சம் யார் அணியலாம்? இது போன்ற சந்தேகங்கள் குறித்து என்னிடம் கேளுங்கள், விடை தருகிறேன். நன்றி. வாழ்க.